சான்றோருக்கும் என் போன்றோர்க்கும் அவையோருக்கும் என் அன்பு வணக்கம். தமிழரின் அறம், தமிழினத்தின் தோய்ந்த நல்லறமே இன்று அடையாள அடைமொழியானது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என 19 சங்க இலக்கியங்களும் 92 அறநூல்களும் அகம்புறம் என ஈரறம் கூறி இயற்கையுடன் இயைந்து திணையில் பொதிந்து வாழ்வியல் வாழ்வின் வழிவகை செப்ப இவற்றின் முதற்கண்ணாய் முத்தாய்ப்பாய் அறமே அமைய முகிழ்த்தன ஐயிரு பெருகுரு காப்பியங்கள். இயங்களும் இசங்களும் இக்கால நவீனத்தின் உள்நுழைந்து இயங்களும் இசங்களும் இக்கால நவீனத்தின் உள்நுழைந்து சீரிழமை தமிழன்னை சிறப்புகளாய் பார் முழுதும் பரப்பியதே. மண்ணின்று விண் சென்றாலும் வியனுலகம் வியக்கிறது, மண்ணின்று விண் சென்றாலும் வியனுலகம் வியக்கிறது. அறம் காத்த தமிழர் தம் அறநெறி வழித்தடத்தை சிறை கோட்டமும் மரக்கோட்டமானது மணிமேகலை வன்கையால் தடம் தொடரின் பற்சில சிக்கல்களும் பசிப்பினியும் மாய்ந்திடுமே. எப்படிமா சொல்லு, இப்ப சொன்ன சொல்லு. சிறை கோட்டமும் அறக்கோட்டமானது மணிமேகலை வன்கையால் தடம் தொடரின் பற்சில சிக்கல்களும் பசிப்பினியும் மாய்ந்திடுமே. மாய்வதல்ல நல்லறம் தமிழினம் மாயும் வரையில், மாய்வதல்ல நல்லறம் தமிழினம் மாயும் வரையில், தமிழறம் ஓங்கும் வரையில். பழையனின் உலகுடன் தரினும் கொல்லா தமிழன் எங்கே போனான், தடுமாறுகிறேன் தடம் தெரியாமல். பழியனின் உலகுடன் தரினும் கொல்லா தமிழன் எங்கே போனான், தடுமாறுகிறேன் தடம் தெரியாமல். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. பாருங்க, போற போக்கிலே மணிமேகலை எப்படி பசிப்பில் நிதிர்த்தாள், அவருடைய அமுத சுரபியா என்ற அழகான செய்தியை அவள் சிறக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றினால் அதுவே அறம். அழகு அழகு அழகாக பேசினாங்க. நேகா கவிதை நெஞ்சில் அறம், நேகா கவிதை நெஞ்சின் அறம். தமிழ்தாய் நிறைப்பினால் உன்னுள் புதிய வரம், தமிழ்தாய் நிறைப்பினால் உன்னுள் புதிய வரம். எப்படி புகழ்வேன் உன்னை, இப்படி புகழலாம். நேகா ஆகா வாழ்க. அடுத்து தமிழரின் மரம் சந்தியா. தமிழரின் மரம் இமயத்தை இடித்தது என்னம்மா சந்தியா? தமிழரின் மரம் இமயத்தை இடித்தது, இலங்கையை பொடித்தது, கலிங்கத்தை கலக்கியது, ஜாபக புட்பகத்தை தன்வயப்படுத்தியது, யவனர்களை மதுரை கோட்டையில் காவல் பணியாளராய் அமர்த்தியது. அவை சிந்தியா போயின சிந்தியா, அவை சிந்தியா போயின சிந்தியா, அதை சந்திக்கும்படி சந்தியா. நன்றி. ஆதியில் தோன்றியவளே, ஆங்கிலேயரை விரட்டியவளே, ஆசானை வளர்த்தவளே, ஆதிக்கத்தை சேர்த்தவளே, வீரமாய் வளர்ந்தவளே, வேகத்தின் வினையானவளே, அன்னையே உன்னை வணங்குகிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். தமிழரின் மரம் அன்னையவளே, உன்னை வணங்கி தொடங்குகிறேன். தமிழரின் மரம் மான மட்டுமல்ல, மரியாதைக்குரியதும் கூட. தமிழரின் வீரம் ஆணானதா பெண்ணானதா, ஆசானே நீ சொல்லு. தமிழரின் வீரம் ஆணானதா பெண்ணானதா, ஆசானே நீ சொல்லு. வீரத்திலும் வேகம் படைத்தவன் தமிழனே, சான்றோரே நீங்கள் சொல்லுங்கள். கல்லில் மட்டுமா வீரம் பொதிந்திருந்தது, கண்டோரே நீங்கள் சொல்லுங்கள். போரில் மட்டுமா திகழ்ந்தது தமிழரின் வீரம், போகும் பொதிகையே நீ சொல்லு. பாரதி மட்டுமா பாடினான் தமிழரின் வீரத்தை, பார் கடலே நீ சொல்லு. படைகள் மட்டுமா தமிழரின் வீரம், பஞ்சபூதங்களே நீங்கள் சொல்லுங்கள். தேவனே தேசத்தில் வாழ்ந்தானே, தமிழரின் வீரத்தை போற்ற. தமிழே சங்கத்தில் தோன்றியவளே நீ சொல்லு. சாமானியனின் வீரத்திற்கு சாட்சியாய் நின்றவளே நீ சொல்லு. சாமானியனின் வீரத்துக்கு சாட்சியாய் நின்றவளே நீ சொல்லு. மூவேந்தனின் வீரம் தமிழரின் வரலாற்றை சொல்லும். சோழனின் புகழ் வீரம் தஞ்சையில் பொதிந்துள்ளது, சேரனின் வீரத்தை போர்க்களத்தில் பொதித்துள்ளார்கள். பாண்டியரின் சங்க தமிழை போற்றி மாநகர மதுரை காட்சியளிக்கிறது. காப்பியங்கள் தோன்றினாலும் தமிழரின் வீரத்தை பேசும் பெருமையும் சொல்லும் சொல்வளத்தையும் கொடுத்த தமிழெண்ணையே, நீ இன்றி நான் இல்லை. கண்டம் கடந்தாலும் காகிதம் கிழிந்தாலும் நாடு விட்டு நாடு சென்றாலும் நாடுதான் மாறியது, நாங்கள் மாறவில்லை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன்.
ரொம்ப அழகாக சொன்னாங்க. தமிழரின் மரம் ஆனா பெண்ணா ரெண்டு பேருமே மரமானவங்க தான் என்று அழகான செய்ய சொல்லுவாங்க. காணாமல் போன மரம் பாடி கவிதையால் தமிழரின் திறம்பாடி வளம் வந்தார் சிந்தியா தமிழ் சூடி இனி கவிதையில் வட்டமிடும் இந்த வானம்பாடி வாழ்க்கையை வாழ்த்துகிறோம். அடுத்து மானம் பாட வருகிறார் கரு நீலகண்டன். நீலகண்டன் தமிழர் மானங்கெட்டு போனாரா இல்லை மனங்கெட்டு போனாரா? ஈனப்பட்டு போனாரா? ஈழம் சாக போனாரா? தண்ணீர் தராத தாமதத்திற்காக உண்ணாம இருவிட்ட இரும்பறையின் பரம்பரைகள். மானம் பெறட்டும் வாருங்கள், மானம் பாடுங்கள், வானமாகுங்கள். அனைவருக்கும் வணக்கம். எங்கே போயின தமிழரின் மானம்? வாருங்கள் இணைந்து தேடலாம். அயல் நாட்டார் அள்ளிச் சென்ற நம் நாட்டு செல்வத்தை மீட்க சென்று விட்டதா? இன்றளவும் அரங்கேறும் மதவாத கலவரத்தில் அகதியானதா? எப்படி எப்படி? அயல் நாட்டார் அள்ளிச் சென்ற நம் நாட்டு செல்வத்தை மீட்க சென்று விட்டதா? ஓ, இல்லை அரங்கேறும் மதவாத கலவரத்தில் அகதியானதா? தீபம் போட்டாச்சா? தீபம் போட்டாச்சா? திருப்பூர் தீபம் போட்டீங்களாங்கிட்டேன். பாருங்க. தாய்நாட்டில் தமிழ் பேச தயங்கும் தமிழர் வேண்டாம் என்று சென்று விட்டதா? அருமை அருமை, சொல்லுங்க. சிலம்பில் சிதறிய மாணிக்கங்களோடு நம் நம் தமிழரின் மானமும் சிதறிவிட்டதா? அருமையா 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 அருமையா. தவறான தீர்ப்பளித்த பாண்டியனுடன் சேர்ந்து மாண்டு விட்டதா? இந்த பாண்டியன் இல்ல, இந்த பாண்டியன் இல்ல, பாண்டிய மன்னன். சரி சரி. கண்ணகியின் சாபத்தீக்கு நம் மதுரையை போல் நம் தமிழரின் மானமும் இரையானதா? இல்லை மணிமேகலையை போல் துறவரம் சென்று விட்டதா? சேர சோழ பாண்டி நிலத்தில் எப்படி சேர சோழ பாண்டி நிலத்தில் வேறுபாடின்றி விளைந்ததால் நம் மக்கள் பசியில் அறுவடை செய்து விட்டார்களா? இல்லை ஒருவேளை என்னை போல் தமிழ் கிறுக்கன்களின் கிறுக்கல்களுக்கு பயந்து தாய்நாடு கடந்து விட்டதா? என்னை போல் தமிழ் கிறுக்கன்களின் கிறுக்கல்களுக்கு பயந்து தாய்நாடு கடந்து விட்டதா? மலேசியா போயிருச்சான். எங்கிருந்தாலும் சரி உடனே திரும்பி வா. நம் கடவுள்களுக்கு நம் மொழி புரிய ஆரம்பித்து விட்டது. அருமை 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 அருமை. நம் கடவுள்களுக்கு நம் மொழி புரிய ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்ல, ஆண்களுக்கும் வன்கொடுமை நிகழ்கிறதாம். எப்படி? ஆண்களுக்கும் வன்கொடுமை நிகழ்கிறதாம். பிறகென்ன, ஆணும் பெண்ணும் சமமாயாச்சு, ஏன் இந்த வீண் விவாதம்? திரும்பி வா. சற்று எண்ணி பாருங்கள். நாம் தொலைத்தது என்னவோ நம் மானத்தை தான். கிடைத்ததோ அளவில் அடங்காத குற்றங்கள். அடுக்கடுக்கான குற்றங்களுக்கு மத்தியில் 1947 தேடுகிறது நம் தமிழரின் மானம். அடுக்கடுக்கான குற்றங்களுக்கு மத்தியில் 1947 தேடுகிறது நம் தமிழரின் மானம். மானம் தானே போனது, காலம் இன்னும் போகவில்லை. இளையோரின் குரல் எழட்டும், தமிழரின் மானம் மீண்டும் தலை நிமிர்ந்து நடக்கட்டும். குற்றம் களையும் போது கப்பலேறிய மானம் கரை சேரும். பறிபோன மானத்தை பரிமாறிக்கொள்வோம். குற்றம் களையும் போது கப்பலேறிய மானம் கரை சேரும். பறிபோன மானத்தை பரிமாறிக்கொள்வோம். அதுவரை சற்று மானங்கிட்டே இருப்போம். வேற என்ன செய்வது? நன்றி. அருமை அருமை. இந்த கவிதையை யாராவது மாநாடு போட்டாங்கன்னா அதில் நீங்கள் பாடலாம். அரசியல் மாநாட்டில் பாடலாம். இந்த கத்துறாங்க இல்லையா, அங்கே பாடலாம். இது கப்பலே போயிடுச்சு, வந்துடட்டும். நான் கூட மலேசியா போயிடுச்சு பயந்து போயிட்டீங்க சொன்னோன்னே. எங்கேயும் போயிடுச்சு சொன்னீங்க இல்லையா, அப்படி சொல்கிறா பாருங்க. கண்டங்க போ சதும்ப உடைச்சாலாம், மாணிக்கப்பொருள் செதறிச்சான், அப்போ மானமும் செதறி போச்சான். ஒவ்வொன்றா பாண்டியன்னு சொல்லிட்டு அந்த நீதியில் வானம் போச்சான்னு சொல்லி அவன் சொல்லுவா பாருங்க. மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே, மணிகண்டு தாழ்ந்த உடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மண்பதை காக்கும் தென்புலங்காவல் என் முதல் பிழைத்தது கெடுகையன் ஆயுள் அது விழுந்தான். மானத்தை காப்பாற்றினான். அன்றைக்கு நம்ம அந்த உயிரை விட்டோன்னே செங்கோல் கீழே விழுந்து செங்கோல் வளைஞ்சான், மானம் மீட்டு தட்டி நிமித்திச்சான். அதெல்லாம் எனக்கு நினைவுபடுத்திட்டீங்க, ரொம்ப அழகாக இருந்தது. மானத்தை உயிராய் மதித்த தமிழனின் ஞானத்தை பாடினார் நம் கரு நீலகண்டன்.
வானத்தைப் போல் வாழ்க, வண்டமிழாய் ஆள்க. நன்றி. தமிழரின் காதல். அடடே ஜெய்ஸ், காதல் போங்க இங்கே இருங்க. காதல் யாருக்கு தான் பிடிக்காது? காதல் யாருக்குத்தான் பிடிக்காது? இது காதல் யாருக்குத்தான் பிடிக்காது? இது அது எல்லோருக்கும் பிடித்த மது, எல்லோருக்கும் பிடித்த மது. வாலிப வயோதிகர்களுக்கும் பொது, வாலிப வயோதிகர்களுக்கும் பொது. தமிழர் காதல் நாகரிகமானது, அது ஆண்டாளின் அக்கார அடிசல். தமிழரின் காதல் நாகரிகமானது, அது ஆண்டாளின் அக்கார அடிசில். அவ்வை பாடிய உயவு நோய், உயவு நோய்ன்னு சொல்லுவோம் அவ்வை, அது உயவு நோய் அல்ல, உயவு நோய் ஆனாலும் அது உயர்வு நோய். அது தினைதோறும் காற்றாய் வீசும், செம்புல பயில் நீராய் பேசும், அதை ஜெயநந்தினி செப்பட்டும், அவை அதற்கு ஒப்பட்டும். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். எங்கே போயின தமிழரின் காதல்? ஈரிரண்டு கண்கள் காட்சி கொண்டு ஐயம் சுமந்து இயற்கையால் தெளிந்ததே தமிழரின் காதல். குறிஞ்சியில் புணர்ந்து, முல்லையில் காத்திருந்து, மருதத்தில் ஊடி, நெய்தலில் இரங்கல் கொண்டு, பாதியில் பிரிதல் என காவியமாக இலக்கணம் கொண்டதே தமிழரின் காதல். இருவேறு பாலின ஈர்ப்பே தமிழரின் அன்றைய காதல், ஒரு பாலின ஈர்ப்பே தமிழரின் இன்றைய காதல். குறிகளால் வளர்ந்தது எப்படிமா சொல்லு. இது இருவேறு பாலின ஈர்ப்பே தமிழரின் அன்றைய காதல், ஒரு பாலின ஈர்ப்பே ஒரு பாலின ஈர்ப்பே தமிழரின் இன்றைய காதல். குறிகளால் வளர்ந்தது அன்றைய காதல், குறுஞ்செய்தியால் வளர்வது இன்றைய காதல். தூதுவிட்டு காதல் வளர்ப்பது அன்றைய காதல், தூது செல்வோரிடமே காதல் வளர்ப்பது இன்றைய காதல். அலருக்கு அஞ்சிய காதல், நினைத்தவரை அடைய விரும்பிய காதல், பிரிவாற்றாமையை உணர்த்திய காதல் தமிழரின் அன்றைய காதல். பல நாள் பிரிவால் வளர்வது அன்றைய காதல், ஒரு நாள் பிரிவால் தேய்வது இன்றைய காதல். காமவேல் திருவிழா வசந்தமாய் வசந்தம் முழுவதும் கொண்டாடியது அன்றைய காதல், காதலர் தினமாய் கொண்டாடுவது இன்றைய காதல். ஏறு தழுவி மடலேறி அவாவை வெளிப்படுத்துவது அன்றைய காதல், படவரி புலனமாய் அவாவை வெளிப்படுத்துவது இன்றைய காதல். மலரை தருதல் அன்றைய காதல், இன்னட் தருதல் இன்றைய காதல். அலருக்கு அஞ்சி மலரை தருதல் அன்றைய காதல், இன்னட் தருதல் இன்றைய காதல். ஓ, மனதை தருதல் அன்றைய காதல். அலருக்கு அஞ்சி வரைவு கடாதல் அன்றைய காதல், அலருக்கு அஞ்சாது வரைவை நீட்டித்தல் இன்றைய காதல். மரத்தை தங்கையாய் காண்பது அன்றைய காதல், மரத்தை தடுப்பாக காண்பது இன்றைய காதல். மரத்தடியில் காதல் செய்வது அன்றைய காதல், மகிழுந்தில் காதல் செய்வது இன்றைய காதல். சொல்லுங்க திருப்பி. மரத்தடியில் காதல் செய்வது அன்றைய காதல், மகிழுந்தில் காதல் செய்வது இன்றைய காதல். ஆற்றங்கரை ஓரமாக காதல் செய்வது அன்றைய காதல், சாலை ஓரமாக காதல் செய்வது இன்றைய காதல். நிலாவை கண்டு காதல் கொள்வது அன்றைய காதல், நிறத்தை கண்டு காதல் கொள்வது இன்றைய காதல். முகபாவனை அறிந்து பேசியது அன்றைய காதல், முகமே அறியாமல் பேசுவது இன்றைய காதல். வீட்டின் முகவரி தேடியது அன்றைய காதல், படவரியின் முகவரி தேடுவது இன்றைய காதல். பருவம் வந்தோர் காதல் செய்வது அன்றைய காதல், பள்ளி செல்வோரும் காதல் செய்வது இன்றைய காதல். பாசம்தான் தேவை என்றது அன்றைய காதல், பணம்தான் தேவை என்கின்றது இன்றைய காதல். தொடாமல் பேசியது அன்றைய காதல், தொட்டுத்தான் பேசுகிறது இன்றைய காதல். வைர விழா தாண்டியது அன்றைய காதல், ஆண்டு விழா கூட தாண்டாதது இன்றைய காதல். வைர விழா தாண்டியது அன்றைய காதல், ஆண்டு விழா கூட தாண்டாதது இன்றைய. இந்த வரைக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்கம்மா. அன்றைய காதலோ இன்றைய காதலோ என்றும் மாறாததும் மறையாதனும், வேலனின் வெறியாட்டும் வேதனை நிறைந்த உடன்போக்குமே. கார்கால காத்திருப்பை உணர்த்தியது அன்றைய காதல், காத்திருப்பின் சுகத்தை கூட அறியாதது இன்றைய காதல். காமம் மறந்து காதல் துளிர்த்தது அன்றைய காதல், காதல் மறந்து காமம் துளிர்ப்பது இன்றைய காதல். நன்றி. ஜெயந்தி ரொம்ப அருமைப்பட்டேம்மா. காதலில் அந்த வித்தியாசங்களை ஐவகை நிலங்கள் நுழைகிறாங்க. முதல்ல குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை எல்லாம் போயிட்டு ஓனா சொல்லி
அது ஒரு அம்மா வந்து காலையில் பாத்திரம் விளக்கிருக்கு, புண்ணை விதைகள் வலிச்சு விளக்கிருக்கு, அதை போட்டுருச்சு, புண்ணை விதை முளைச்சிருச்சு. அதுக்கு பின்னால் வந்து ஒரு பிள்ளை பிறக்குது. இந்த புண்ணை மரத்துக்கு பாலும் ஊற்று நெய்யும் ஊற்று இந்த அம்மா, தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்க்குது. அது பிள்ளையும் வளருது, பிள்ளை வயசுக்கு வந்துட்டா, அவள் காதல் புரிகிறா, காதலன் தேடி வர்றான், அவள் வேணாம் அங்கிட்டு போய் பேசணும்னு சொல்கிறா. அந்த பொண்ணு சொல்லுது, ஏன் எங்கள் அக்கா இருக்கா என்பது. அதாவது மரத்தை கூட இது யாருன்னு கேட்குறா, உங்கள் அக்கான்னு அம்மா சொல்லியிருக்கு. அன்னை இருந்து அன்னையவள் சொன்னால் புன்னை இது சிறப்பே என்ற கவிதை, அந்த கவிதைலாம் நினைவூட்டி நிலாவாய் காட்டி வந்து இந்த காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா, பாவை லைலா பார்த்த நிலா, பாலைவனத்தின் வண்ண நிலா, நாடுதோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, பார்த்து பார்த்து சலித்த நிலா, பாதி தேய்ந்தது வெள்ளை நிலா. கண்ணாசன் சொல்கிறான், நிலா பார்த்து பார்த்து காதெல்லாம் பாதல் பண்ணாங்களாம், ஆனால் தேஞ்சு போச்சான் பாதி. இதெல்லாம் நினைவூட்டிய உங்கள் கவிதை ரொம்ப அழகு. காதல் பாடிய ஜெயநந்தினி, காதலில் வைத்தாய் சமபந்தினி, வாழ்க என்று வாழ்த்துகிறோம். தமிழரின் ஈகை ஜெயஸ்ரீ, சரிதானே? ஈகை தமிழரின் இயற்கை மட்டுமல்ல, அதுவே அவர்களின் இருகை. தமிழ் இலக்கியங்களில் அதுக்கு தனி இருக்கை. அந்த ஈகையால் தான் முல்லைக்கொடி இன்னும் வாடாமல் இருக்கிறது. அந்த ஈகையால்தான் முல்லைக்கொடி இன்னும் வாடாமல் மணக்கும். முருக மயில்கள் இன்னும் தோகை விரிக்கும். பட்டினப்பாலை இன்னும் பத்திரமாய் இருக்கும். பைந்தும் இரத்தமாய் ஈகை சிறக்கும். வாருங்கள் ஜெயஸ்ரீ, ஈகை செய்யுங்கள் நீங்கள், பாணர் போல் ஏந்தி கொள்கிறோம் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். தமிழரின் ஈகை வள்ளல்கள் தம் நிழலில் வளர்த்த வழி தலைமுறை நாம். ஏக்க நிறை நெஞ்சோடு கொஞ்சம் ஒளிவாங்க தூக்கி விட்டுக்குங்க. ஏக்க நிறை நெஞ்சோடு எதிர்பார்க்கும் எளியவர்க்கு ஈந்து கொடுத்திடுவோம், ஈகையறம் பேணிடுவோம். மாறுகிறது காலம், மாற்றங்களும் மறு ரூபம் அடைகின்றன. தமிழனின் ஈரமனம் மட்டும் காயவில்லை, கல்லுக்குள்ளும் ஈரமாய். தமிழனின் ஈரமனம் மட்டும் காயவில்லை, கல்லுக்குள்ளும் ஈரமாய். பசி கண்டார் கண்டு முகம் திருப்பா முகம் இது, ஈகை பசி தீராவரை உறங்கா தலைமுறை தமிழர்கள். சொல் சுருங்கி செயல் விரிந்து கொடுத்த கைகள் சிவக்க, வாங்கும் கைகள் பலருடன் பகர்வதால் தனித்த அடையாளம் தனித்துவம் பெற்றது. மூத்தோர் நெறியை முதுமொழி என கொண்டு வழிமொழியாய் அடுத்தடுத்து வகையாக கற்றுக் கொடுத்து வறுமை வழிமறைய ஓங்கி நிற்கிறது ஈகை பண்பு. நாளை குறையுமெனினும் இன்று கொடுக்க தயங்காத தமிழன் எங்கே போனார்? நாளை குறையும் எனினும் இன்று கொடுக்க தயங்காத தமிழன் எங்கே போனார்? காலம் மாறினாலும் குணம் மாறா மரபு ஈகை. அனைவருக்கும் நன்றி. அருமை அருமை. அடடே, நாளை அந்தறிவாம் என்னாது அரஞ்செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நாளை கொடுத்துக்கலாம் பார்த்துக்கலாம் சொல்லி நீ அறத்தை தள்ளிவிட்டேன்னா அதனால போயிடும். அதை அழகாக சொன்ன நம்முடைய ஜெயஸ்ரீ, கவிதை ஈகையை காதினில் வாங்கினோம். நீங்கள் சொன்ன கவிதை ஈகையை நாங்கள் காதினில் வாங்கினோம், கைதட்டி எங்கள் நன்றியால் வாழ்த்தினோம். வாழ்க வாழ்க. தமிழரின் பண்பாடு அழகு பாண்டி, இந்த பேரே நல்லா இருக்குது, அழகு பாண்டி. பண்பாடு என்பது தனித்துவமான குணம், அது பைந்தமிழோடு ஒட்டி பிறந்த இனம். மழை துளி விழுந்த செம்மண் நிலம், மானம் காக்க உயிர்விடும் களம், புறத்தில் விருந்துகள் இருந்திட உணோம், பொன்னுலக அமிர்தம் ஆயினும் தொடோம். இப்படி இருந்த தமிழ் பண்பாடு இருக்குமிடத்தை கண்டு தேடு. இப்படி இருந்த தமிழ் பண்பாடு இருக்குமிடத்தை கண்டு தேடு. அழகு பாண்டி பண்பாடு பண்பாடு. நன்றி ஐயா. இந்த அழகனை பெற்றெடுத்த அன்பு தாய்க்கும் பண்பு மிகுது பன்னழகு கொண்ட செந்தமிழ் தாய்க்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அற்புதமான பிற்பகல் வேளையிலே கவியரங்கத்திற்கு பொற்பகலாக வீற்றிருக்கும் ஐயா பொற்கை பாண்டியன் அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். முப்பெரும் விழாவிற்கு தப்பேதும் வந்திடுமோ என்று தேன் வண்டாடி போல் திண்டாடி கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன் அதிவீரபாண்டி அண்ணனுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் காதலிக்கும் என்னை காதலிக்கும் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி? நான் காதலிக்கும் என்னை காதலிக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நான் கூட உங்களை காதலிக்கிறேன். தமிழரின் பண்பாடு எங்கே போயின இவைகள்? பண்பாடென பகுத்தறிய அதன் முன்னாராய்ச்சிக்கு முன்னிற்பது தோப்பாவின் சிறு சிறு அசைவுகளை. பண்பாடென பகுத்தறிய அதன் முன் ஆராய்ச்சிக்கு முன்னிற்பது தோப்பாவின் சிறு சிறு அசைவுகளை. வளம் தேட களம் புகுந்தோமா இல்லை களம் புகிற வளம் பெற்றோமா என்பது பெரும் வியப்பு. மொழியே வாழ்வின் வழியென வளங்கள் பல கொண்டோமே, புறத்தலை சென்றும் வேந்தன் மரத்தலை கொய்தோமே. மொழியே வாழ்வின் வழியென வளங்கள் பல கொண்டோமே, புறத்தலை சென்றும் வேந்தன் மரத்தலை கொய்தோமே. கலைகளே விளையாட்டாயும் விளையாட்டே கலைகளாயும் கற்று தேர்ந்த ஆரியரின் முந்திய ஆயக்கலைகள் 64ம் தமிழ் தேயத்தின் தலையாய பண்புதான், தனித்துவ பண்புதான். ஐயா ஐயா கவிதை புத்தன் ஐயா வாங்கய்யா. வணக்கம் ஐயா. எங்கள் கவியரங்கின் தலைவர் ஐயா கவிதை புத்தன் வந்திருக்கிறார். அண்ணன் பெரியார் நெறியாளர் வரராஜன் வந்திருக்கிறார். எங்களுடைய கல்லூரி செயலாளர் திரு முரளி வந்திருக்கிறார். உங்கள் கருவொலிகளோடு அவரை அன்போடு வரவிருக்கிறோம். கலைகளே விளையாட்டாயும் விளையாட்டே கலைகளாயும் கற்று தேர்ந்த ஆரியரின் முந்திய ஆயக்கலைகள் 64ம் தமிழ் தேயத்தின் தலையாய பண்புதான், தனித்துவ பண்புதான். எங்கே போயின இவைகள்? பொழுதுபோக்குகள் பல இருந்தன, பொழுதை போக்கியதும் பல இருந்தன, அவற்றுள் எஞ்சியவை சிலவே. எங்கே போயின இவைகள்? சடங்குகள் காலப்போக்கில் பல மடங்கு பெருகி வளர்ந்தன. பகிர்ந்தளித்தலும் பல்லுயிர்களுக்கு விருந்தளித்தலும் தமிழரின் மரபில் அலாதியானவை. நாளும் ஒரு கொண்டாட்டம், நலிந்தோர்க்கில்லை என்றும் திண்டாட்டம். எப்பொழுதும் இருந்தனர் தேன்மலர் சூழ் வண்டாட்டம், அன்றில் ஒருபோதும் ஏற்ற இறக்கம் இல்லை இன்றாட்டம். எங்கே போயின இவைகள்? தந்தையர் நாடென்பதும் தாயர் நாடென்பதும் பெற்ற தமிழ் பிள்ளைகளுக்குத்தானே, கைப்பற்ற வரும் கொள்ளைகளுக்கு அன்றே. தந்தையர் நாடென்பதும் தாயார் நாடென்பதும் பெற்ற தமிழ் பிள்ளைகளுக்குத்தானே, கைப்பற்ற வரும் கொள்ளையர்களுக்கு அன்றே. கோட்டை கோவில் ஓவியம் சிற்பமென திற்கெங்கிலும் சிதறி கிடக்கும் மேவியதோர் எச்சங்களே தமிழரின் பண்பாட்டை பறைசாற்றுகின்றன. எந்நாடும் கொண்டிராத பன்னாடு போற்றும் தண்டமிழ் நாட்டின் தலை சிறந்த பண்பாடெல்லாம் எங்கே போயின, எங்கே போகின்றன? பண்பாடு தமிழர் நடை என்று ஐயா கூறினார். நானோ அதை கொண்டாட ஒருபோதும் வரக்கூடாது தடை என்கின்றேன். ஐய வியப்பினை உங்கள் முன் மையப்படுத்தி நான் பைய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐய வியப்பினை உங்கள் முன் மையகப்படுத்தி நான் பைய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்ல நல்ல உங்க பண்பாடு அழகா இருக்கு. ஐய வியப்பினை பைய வெளியிருந்தீங்க. ரொம்ப அற்புதம். அருமா பண்ணாரு. பண்பாடு பாடிய அழகு அழகு பாண்டி, பண்பாடு பாடிய அழகு உனக்கு பல்லாண்டு பாடட்டும் உலகு வாழ்க்கை என்று வாழ்த்துக்கிறோம். நிறைவாக கம்பராமாயணத்தை ஐயா கவிச்சுடர் ஐயாவுக 4 பேரில் சொல்லுவாங்க ரொம்ப அழகா. ஒவ்வொரு அரங்களையும் பார்த்தா அவர் கவிதையை கேட்டிங்கன்னா நீ பட்டிமரம் கேட்க மாட்டேங்க, கவியரங்க வேணும்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு அவருடைய கவிதை இங்கே வந்து அங்கே பேசும்போது நீங்கள் வந்திருப்பது எங்களுடைய வரம். உங்களுக்கு எங்கள் அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைவு. அழகாய் இருந்தது மாணவ அரியணை, அறிவாய் அமைந்தது அவர்களின் அறிவனை, பழம்போல் இனித்தது பாவலர் சிந்தனை, பாடிய அறுவருக்கும் பொற்கையின் வந்தனை, பாடிய அறுவருக்கும் பொற்கையின் வந்தனை. தமிழ் தமிழ் என்றே சொல்லி பாரு, தானாய் விரல்கள் மீசை முறுக்கும். தமிழ் தமிழ் என்று சொல்லி பாரு, தானாய் விரல்கள் மீசை முறுக்கும். தமிழ் தமிழ் என்றே பேசிப்பாரு, சக்தி ஒன்று உன் மூச்சில் பிறக்கும், சக்தி ஒன்று உன் மூச்சில் பிறக்கும். தமிழ் தமிழ் என்றே சாற்றி பாடு, தானாய் உணர்வு தலையை நிமிர்த்தும். ஆண்மையிலானுக்கும் ஆண்மை பிறக்கும், ஆண்மையிலானுக்கும் ஆண்மை பிறக்கும். அவனின் காயகல்வமாய் கனித்தமிழ் இருக்கும்,
காதலிக்காதவன் காதல் செய்வான். தமிழ் படித்தா. காதலிக்காதவன் காதல் செய்வான், கண்களால பேசி கவிமழை பெய்வான். அதனால்தான் தமிழ் எங்கள் உயிர் என்கிறோம். அதனால்தான் தமிழ் எங்கள் உயிர் என்கிறோம். தமிழ் கற்று உயர் என்கிறோம். தமிழ் கற்று உயர் என்கிறோம். இந்த தமிழ் தாயை, இவளை அழிக்க எவர் வந்தாலும் எங்கள் இதயம் தாங்காது. இவளை அழிக்க எவர் வந்தாலும் எங்கள் இதயம் தாங்காது. அட இமயவரம்பில் மீன்குடி பொறுத்த வீரம் என்னும் தூங்காது. இவளை அழிக்க எவர் வந்தாலும் எங்கள் இதயம் தாங்காது. அட இமயவரம்பில் மீன்குடி பொறித்த வீரம் என்னும் தூங்காது. மொழியை அழிக்க முயலும் எவரையும் முத்தமிழ்நாடு ஏற்காது. மொழியை அழிக்க முனையும் எவரையும் முத்தமிழ்நாடு ஏற்காது. நீ மோதி பார்த்தால் மோடி பார்த்தால், நீ மோதி பார்த்தால் மோதி பார்க்க முனைவு காட்டினால் முத்தமிழ் இடமோ தோற்காது. மொழியை அணிக்க முயலும் எவரையும் முத்தமிழ்நாடு ஏற்காது. நீ மோதி பார்க்க முனைவா எனியோ முத்தமிழ் இடமோ தோற்காது. தடயமின்றி தமிழை அழிப்போர் தந்திரம் இங்கே பழிக்காது. தடயமின்றி தமிழை அழிப்போர் தந்திரம் இங்கே பழிக்காது. நீ ஜாதி கட்டிய மொழியை நுழைத்தால், நீ ஜாதி கட்ட மொழியை நுழைத்தால் தலையே உனக்கு இருக்காது. நீ ஜாதி கட்ட மொழியை நுழைத்தால் தலையே உனக்கு இருக்காது. அடடா எங்கள் புறநானூறு அடங்கிடாது என்றும் நிலைக்கும். அடடா எங்கள் புறநானூறு அடங்கிடாது என்றும் நிலைக்கும். என் அடுத்த தலைமுறை அணுக்களுக்குள்ளே ஆகா என்று தலைக்கும். என் அடுத்த தலைமுறை அணுக்களுக்குள்ளே ஆகா என்று தலைக்கும். வடக்கு வாடை வந்து விடாமல் வாசல் கதவை அடைக்கும். வடக்கு வாடை வந்து விடாமல் வாசல் கதவை அடைக்கும். வானம் வந்த தமிழ்மொழி இங்கே வரலாறு திரும்பும் படைக்கும். அந்த வரலாறு இங்கிருந்து தொடங்கட்டும், அந்நீர் நுழையாமல் அடங்கட்டும். வணக்கம், வாழ்க.